இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ரெயின் கேம்பிங் போட போறோம். அது எங்க போட போறோம்னு பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில போட போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, மொட்டை மாடியில 20,000 ரூபாய் டென்ட் இருக்கு. அந்த 20,000 ரூபாய் டென்ட் போட்டு உட்கார போறங்க. ஆமாங்க, இன்னைக்கு எங்க மாவட்டத்துல ஸ்கூல்ல மழை காரணமா லீவ் விட்டுருக்காங்க. சோ மழை வரும் நம்பி தான் இந்த ரெயின் கேம்பிங்க போடுறோம். சோ அந்த மலையை இந்த டென்ட் தாக்கு பிடிக்கதா நம்ம கேம்பிங் பெர்ஃபெக்ட்டா போடுறோம்னு பாத்துலாமா? பாத்துலாம். வாங்க போலாம், எனக்கு மஜாதான். வாங்க மேல ஏறுங்க, மேல ஏறுங்க. மொட்டை மாடினாலே ஜாலி. அதுலயும் பார்த்தா டென்ட் போட்டுக்க போறாங்க, 20,000 ரூபாய் டென்ட். பாய் சொன்னாச்சா? மொட்டை மாடிக்கு வந்தாச்சுங்க. மேகம் ப்ரோ வேற லெவல். ஒரு பயங்கரமா இருக்குப்பா மேகம். பாய் சிங்கம் வந்து எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க டென்ட் போடுங்க. டென்ட் போடும் பணி தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓகே, இப்ப டென்ட் தூக்குறான். தூக்குங்க. டென்ட்டோட சேஃப் வந்துச்சு. இப்ப மார்க் எல்லாத்தையும் அட்டாச் பண்றோம். ஓகே, இப்ப மொட்டை மாடில டென்ட் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு இப்ப உள்ள என்ட்ரா போறோம். ஓகே, யாரு ஃபர்ஸ்ட் போறா? ஆமானே. வேற லெவல்ல என்ட்ராங்க. டென்ட் வேற லெவல்ல இருக்குல ப்ரோ. இங்க வர கிராஸ் மேட் டென்ட் தாடி உள்ள என்ட்ரி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் அண்ணா தரமா பயங்கர பாஸ்ட் உள்ள போறீங்க நீங்க. நெக்ஸ்ட் நானே ஓடுங்க. ஓ மை காட். நெக்ஸ்ட் நானே. ஓடுங்க. நெக்ஸ்ட் நானே. ஓடுங்க. நெக்ஸ்ட் நானே. ஓடுங்க. ஆதிர பையா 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 பையா. அதிருது. ஓ அதிருதப்பா. அது நம்ம போறோம். அடுத்து ஃபைனலா நான் என்றாருங்க. பயங்கரம். இப்போ நம்ம டென்ட்டுக்குள்ள வந்து மேட் ஆர்மியோட ஐகானிக்கான இன்ட்ரோ என்னது? டீ வடை சாப்பிடுறாரு. ஆமா, அதுல தாங்க நம்ம 24 hours சேலஞ்ச் ஆரம்பிப்போம். இன்னைக்கு ரெயின் கேம்பிங் அதுலயே ஆரம்பிச்சிரோமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? டீக்கு சுக்குமல்லி பவுடர் வச்சிருக்கோம். சுக்குமல்லி டீயா? ஆமா, அப்பா காண்டியா ப்ரோ. சுக்குமல்லி அப்ப உங்களுக்கு பிடிக்கும்? இன்னைக்கு ஒரு புடி. பாய்ஸ் உங்களுக்கு சுக்குமல்லி பிடிக்குமா? எனக்குலாம் பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்காது. அப்ப நீங்க குடிக்கல? நான் குடிக்கல. சுக்குமல்லி குடிக்கல. வடை ஏதாவது டீ மட்டும் வடை. ஆமா, டீ இருந்தா மட்டும் தான் வடை. மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ, இப்ப சுக்குமல்லி பிடிக்குமா? பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கிறது ஃபுல்லா சுக்குமல்லி. ரைட்டுங்க. ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடிலடா நினைச்சேன். ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா. உங்களுக்கு சுக்குமல்லி பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு சுக்குமல்லி? எனக்குலாம் வாரலாம் ஒண்ணு பிடிக்குங்க. ஆமா, டெய்லி சுக்குமல்லி காப்பி தான் போலியே. ஆமா, சுக்குமல்லி. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி போடுறோம் மலைக்கு இதமா. இந்த பச்சை காப்பி தான் எல்லாம் சுக்குமல்லி டீ. ஆமா, வாழைக்காய் மட்டும் கிடையாதுங்க, உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் போடுறோம், வெங்காயம் பஜ்ஜியும் போடுறோங்க. எல்லா பஜ்ஜியும் போடுறோம். இன்னைக்கு தரமா அப்படி சுட சுட போட்டு மலையில உட்கார்ந்து சாப்பிடுறோங்க. ப்ரோ, இன்னொரு விஷயம் நடந்திருக்கு பாத்தியா? என்ன நடந்திருக்கு? நம்ம டென்ட்டுக்குள்ள வந்து சாரல் வர ஆரம்பிச்சிச்சு. மழை செம்மையா வர ஆரம்பிச்சிச்சுங்க. இப்ப வாங்க சுட சுட சுக்குமல்லி காப்பியா போடுறோம். பத்திக்கு மாவு கலக்குறேன். பச்சி மாஸ்டர் வந்துட்டாருங்க. மாவை ஊத்துறாரு, மாவை கொட்டுறாரு. தண்ணி ஊத்தி பிணையிறோம். தண்ணியை ஊத்தி பிணையிறோம். Meanwhile, ஓகே, இங்க டாடி மாவை பண்ணிட்டு இருக்க டைம்ல இங்க மலையில நினைச்ச மாதிரியே நாங்க பாத்தீங்கன்னா வாழைக்காய வெட்ட போறோம். வெட்டிடலாமா? வெட்டிடுவோமா? அப்படியே மலையோட மலையா வெட்டணும்னா மொட்டை மாடில இருந்து இப்படி வச்சுக்கணும். பயங்கரங்க. இப்படி வந்துரும். பயங்கரம். செம்ம. ஓகே, பஜ்ஜி சக்சஸ்ஃபுல்லா சீச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? உருளைக்கிழங்கு சீக்க போறோம். ஆமா, உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு உருளைக்கிழங்கு சீக்கிறோம். உருளைக்கிழங்கு என்ன பஜ்ஜி? வெங்காய பஜ்ஜி. வெங்காயத்தை நபிக்கலாமா? ஓகே, இப்ப வெட்டின காய் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பஜ்ஜி மாவை தடவை பஜ்ஜி மாஸ்டர் வந்துட்டாரு. நான் தான் பஜ்ஜி மாஸ்டர். பஜ்ஜி மாஸ்டர். இங்க பாருங்க, ஒருத்தருக்கு முதல்ல இருள் அடிச்சு போச்சு. சூனா போனா ஒவ்வொருத்தருக்கு வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. டாடி போடலாம், என்ன வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க? என்ன காயணும், என்ன ஊத்தணும், அடுப்புலயே அடுப்புல. அதானே இதுல பஜ்ஜி மாஸ்டர் வந்து வெளிய உட்காந்துட்டீங்க. வைடா, சட்டியை வைடா. சட்டியா வைடா. டேய், முத கேஸ் ஆன் பண்ணோம். என்ன ட்ரைனிங் பத்தல. ட்ரைனிங் பத்தல. ஃபர்ஸ்ட் வாழைக்காய் பஜ்ஜியா? வாழைக்காய் பஜ்ஜி. பஜ்ஜினாலே வாழைக்காய் தானே. வாழைக்காய் புரியுது, சரியா புரியுது ப்ரோ. பஜ்ஜி பொரிஞ்சிருச்சு அதுக்குள்ளயும். குப்பு குப்புன்னு வருது. பயங்கரமா புரியுதப்பா. மாஸ்டர் யாரு? meanwhile, ஓகே, ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் பஜ்ஜியா மாஸ்டர் எடுக்கிறாருங்க. வாழைக்காய் பஜ்ஜி.
அடாய மச்சி வாழைக்காய் பஜ்ஜி அம்சமா இருக்கப்பா. வேற லெவல்ல இருக்குப்பா. ஓகே, ஒரு சில பஜ்ஜி போற வேலையில மும்பரமா இருந்தாலும் இன்னொரு சில சேலஞ்சிலே மும்பரமா இறங்கிட்டோங்க. ஆமாங்க, ரெயின் கேம்பிங்ல சேலஞ்ச் இல்லாம தான் நல்லா இருக்குமா? அதுவும் நம்ம பஜ்ஜியோட பஜ்ஜியா சேலஞ்ச் ஆரம்பிச்சலாமா? அது பாத்தீங்கன்னா ஸ்குட் கேம்ல டல்கோனா கேண்டி இருக்கும் பாத்தீங்கன்னா அதே கைண்ட் ஆஃப் சேலஞ்ச் தாங்க. ஆமாங்க, நம்ம 5 பாய்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சீவலை கொடுத்துருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஸ்டார் சேஃபை யார் கரெக்டா கிரியேட் பண்றாங்களோ அவங்க தான் வின்னரே. டைம் ஸ்டார்ட் பா. 1 நிமிஷம் தான்ப்பா. 1 நிமிஷம் டைம். 1 நிமிஷம் தான்ப்பா. 1 நிமிஷம் டைம். 1 நிமிஷத்துல ரெடி பண்ணோம். யார காப்பி பண்றாங்க? ஸ்டார் காப்பி பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டார் சூப்பர் ஸ்டார் டல்கோனா கேண்டி டாடி பர்பர் கையில வச்சு கட் பண்ணிட்டு இருக்காரு. ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. இவர் ஏதோ தடவிட்டு இருக்காரு. என்ன பண்றாருன்னு தெரியல. செஃப் நாதா வின்னர்னு போயிட்டு இருக்காரு. தியாகு பாய் என்ன பண்றீங்க? நான் போட போறேன். அதி பயங்கரமா பண்ணிட்டு இருக்கீங்க. 30 செகண்ட் முடிச்சுப்பா. இன்னும் 30 செகண்ட் தான் இருக்கு. நவீன்குமார் வேற லெவல்ல விட்டுறியாம் ப்ரோ. அவன் தான் ப்ரோ ரியல் செஃப் மாதிரி விட்டுறியாம் ப்ரோ. 10 செகண்ட் தான்ப்பா. 10 செகண்டா? 10 செகண்ட் ப்ரோ டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம். இன்னும் 1 நிமிஷம். இன்னும் 1 நிமிஷம் எக்ஸ்ட்ரா முடியுமா? 30 செகண்ட் என்ன கொடுப்போம்? 30 செகண்ட் எக்ஸ்ட்ரா. 30 செகண்ட்ல முடிங்கப்பா. 30 செகண்ட். 15 செகண்ட். செஃப் ஸ்டார் செஞ்சாருங்க. ஒரு ஸ்டார் செஞ்சுட்டாருங்க. வேற லெவல்ரா டேய். அடுத்து அதியமன் பயங்கர மாட்டிட்டு இருக்காரு. யாரு? ரியல் சூப்பர் ஸ்டார். ஏய் நிப்பாட்றா. டேய் நிப்பாட்றா. ஆமா, சிலுவை செஞ்சிருக்காரு மாமா. பைசா 5 லட்சம் என்னவா? டாடி உங்க ஸ்டார காமியா? இது ஒரு ஆர்மி. இல்ல bro, இது என்ன தெரியல உனக்கு? என்னது? இந்த காற்றால சுத்தும்ல. அதானே. அந்த காம்பு. 3 ரெக்கியா? ஒரு அப்பல இருந்து என்ன பண்ணி? அதான் அங்க பாரு bro. இல்ல இன்னும் பண்ணிட்டு இருக்காரு. போட்டியே முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கடா. நான் முடிச்சிட்டாரு. அப்பா கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கீங்க. சரி ப்ரோ ரியல் டல்கனோ கேண்டி மாதிரியே கொண்டு வந்திருக்காரு ப்ரோ. இங்க பாரு. வேற யார் மாமா அது? இது நான் தான் வின்னர் தெரியும். எல்லாத்தையும் நான் ஜெயிச்சிட்டு அவங்க தூக்குற மாதிரி இருக்கிறேன். எல்லாமே வின் சொல்லிருக்கேன். இன்னும் வின்னரே சொல்லலையே. ஸ்டார காமி. காற்றா. ஸ்டார் உட்கார கடிங்க சேர் போட்டு உட்கார வச்சிருக்காரு. இந்த இப்படி உட்கார வச்சிருக்காரு. ஃபைனல் அதீத மட்டும் பாக்கலங்க. வாங்க பாப்போம் ஸ்டார் எப்படி இருக்குன்னு. அதே காமிங்க. பூ மாதிரி இருக்கு. இது சாதா ஸ்டார்ல. இது வால் நட்சத்திரம் பாரு. வால் முளைச்சிருக்கு பாருங்க. பின்னாடி வாலு. ஐயோ வால் நட்சத்திரம். வால் நட்சத்திரங்க. இது ஏதோ 2 ஸ்டார் கொலைட் ஆன மாதிரி இருக்கு. ப்ரோ யார் வின்னர்? யார் ப்ரோ வின்னரு? ப்ரோ ஸ்டாருக்கு மொத்தமே 5 சைடு தான் இருக்கும். நம்மளும் எல்லாரும் 6 தான் போட்டுருக்காங்களா? ஒரே ஒரு ஆள் மட்டும் 5 போட்டுருக்காரு. யாரு? தியாகராஜன். சரி வாங்க போயிருவோம். மாயா ப்ரோ வெரிஃபை பண்ணிட்டு இருக்காரு. ரிஜெக்டட். என்ன மாமா ஸ்டார்? என்ன மாமா ஸ்டார்? காரணம் என்ன ப்ரோ? காரணத்தை சொல்லுங்க. ப்ரோ நம்ம ஸ்டார்ல 5 சைடு தான் போட்டுருக்கோம். ரைட். அப்படிதான் போட்டி பழகிருக்கோம். அந்த 5 ஸ்டார் போட்ட ஒரே ஸ்டார் இவர்தாங்க. சூப்பர் ஸ்டார் ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. வின் பண்ணதுக்கு பரிசு. நாங்க ஸ்டார் போட்டால தியாகு அந்த 5 பஜ்ஜி போகும். 5 பஜ்ஜி கரெக்ட். அந்த 5 ஸ்டார் வச்சு உனக்கு தான்டா. இப்போ என்ன ப்ரோ பண்ண போறோம்? வெற்றி பெற்ற தியாகராஜனுக்கு 5 ஸ்டார் கொடுக்க போறோம். நீங்க தாங்க சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார்னா 5 ஸ்டார் சாப்பிட்டு தாங்க ஆகணும். இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. யார் எந்த ஸ்டார் போட்டாங்களோ அந்த ஸ்டாரை வந்து தியாகு ஊட்டி விடும். ரைட். சூப்பர். இப்போ எப்படி இருக்கு? இப்ப ஜாலியா இருக்கு. தியாகு நான் உங்களுக்கு ஊட்டி விடணுமா தியாகு? நீ எனக்கு ஊட்டி விடணும். இப்போ எப்படி இருக்கு? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அது ஒரு ஸ்டார் உள்ள போகுது. நவீன் பிரசாத் ஸ்டார். NK ஸ்டார். அதுக்கு அடுத்து மாமாவோட ஆத்தாடி ஸ்டார். ஏய் இதாம சூப்பரா வருது. ஆக்சுவலா பஜ்ஜியா மாறறப்ப அதான் ஸ்டாரா மாறணும் நினைக்கிறேன். ஆமா, அதுக்கு அடுத்து சூப்பர் ஸ்டார். காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. 5 ஸ்டார் மிதக்குதுங்க. 5 minutes later. ஸ்டார தூக்குவோமா? தூக்குங்க. பிரைஸ் ஸ்டார தூக்குங்க. தியாகு ரெடி ஆயிடுச்சா வச்சி. அவங்க ஸ்டார கையில காமிங்க. உங்க ஸ்டார். ரைட் உங்க ஸ்டார். சூப்பர். உங்க ஸ்டார் பயங்கரமா மாசம் ஆயிடுச்சு. உங்க ஸ்டார். ஆமா. ஃபர்ஸ்ட் யார் விட்றா? ஐயோ என்னடா ஒழுங்கா விட்றா. பிரைஸ் கொடுத்தா உங்களுக்கு. பயங்கரங்க. எப்படிங்க? ஸ்டார் 5 ஸ்டார். வேற லெவலா. மாறன் பரோட்டா கடை. ஏய் என்ன தின்றா? ஏன் ஸ்டார ஊட்ட போறேன்? உங்க ஸ்டார். அது ஸ்டார்னு சொல்லாங்க டாடி. உங்க ஸ்டார் நீங்களே தின்றுங்க. இனிமேல் வின் பண்ணுவேன். கோகுவே இருப்பேன். தியாகு பாப்பியா? அது என்ன நான் வின் பண்ணா மட்டும் எனக்கு இப்படி பனிஷ்மென்ட் கொடுக்குறீங்க, மத்தவங்க நல்லா கொடுக்குறீங்க. என்ன தியாகு? என்னடா இழிச்சவே பாருங்க. கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா. A few minutes later. உருளைக்கிழங்கு வச்சு இறக்குறோங்க.
ஓகே, ஒரு சைடு பஜ்ஜி ரெடி ஆயிட்டு இருக்கப்ப இன்னொரு சைடு நம்ம லஞ்சுக்கு ரெடி பண்றதுக்காக 2 பாய்ஸ் வெளியில போறாங்க. வழக்கம் போல நம்ம கேம்பிங்னால சிக்கன் வந்து அதை வாங்க போறாங்க. மழையும் ஆரம்பிச்சு நல்லா பெஞ்சிட்டு இருக்குங்க. ஆமா, மழையிலேயே நம்ம பாய்ஸ் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றாங்க. நம்ம அப்படியே பொரிச்சு கிரிச்சு சாப்பிடுறோம். அவங்க வாங்க போங்க, கிளம்புங்க. பாய் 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 பாய். வெங்காய பஜ்ஜி இறக்குறோம். வெங்காயம் வச்சு இறக்குறோம். Meanwhile, எங்க 2 பேரும் சிக்கன் வாங்கிட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. போறப்ப ரெயின் கோட்லாம் போட்டு போடானாங்க. போடாம வந்துட்டோம். மழை வேற இப்ப பெருசாகிற மாதிரி இருக்குங்க. ஒரு பக்கம் சிக்கனும் ஃபிஷ்ஷும் பாய்ஸ் வாங்க போன டைம்ல மழை செம்மையா பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னா பஜ்ஜி சுட போட்டு சிக்கு பண்ணி காப்பியும் போட போறோம். வேற லெவல்ல இருக்க போகுது இன்னைக்கு. மழையா செம்மையா சுடுற காப்பியை குடிச்சிட்டு பஜ்ஜி தின்றோங்க. உடல சேலஞ்சு போட்டுட்டு இருப்போம். மறக்காம கடைசி வீடியோ பாருங்க. ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நம்மள யாரு? மாடாமினாலே. கறி வாங்கியாச்சு. அவங்க வந்துட்டு அங்கே சிக்கன் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே வந்துட்டு மீன் வாங்க வந்துருக்கோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பஜ்ஜியா சுட்டு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காப்பியை போட போறோம். அடுப்ப பத்த வைக்கிறாரு. சட்டியை வச்சாச்சு. தண்ணி ஊத்துறோம். தண்ணி ஊற்றியாச்சு. a few minutes later. ஓகே, சுக்குமல்லி காப்பி ரெடி ஆயிட்டு இருக்கப்பே சிக்கன் வாங்க போன நம்ம பாய்ஸ் வந்துட்டாங்க. வாங்க பாய்ஸ், ரெடியா? சிக்கன் மலைக்கிதமா சுக்குமல்லி காப்பிய மலையோட மலையா ஊத்துறாருங்க. ஓகே, டீ குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட செகண்ட் சேலஞ்சை பண்ண போறோம். ப்ரோ, சேலஞ்ச் என்னது? சேலஞ்ச் ரொம்ப சிம்பிள் ப்ரோ. நம்ம கொடுத்துக்கொள்ள 2 வடை. அந்த 2 வடையை யார் அந்த டீக்குள்ள முழுசா முக்கி ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்களோ அவங்க தான் வின்னர். டைம் ஸ்டார்ட்ஸ். ஆமா, நான் முக்கிட்டேன். ஓ மை காட், ஏய் அது தின்னு சாரப்பா. அது தின்ட்டாப்லையா? நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? என்ன வச்சு அழகு பிடிச்சி சாப்பிடுறோம். ரசிச்சு என்ன வடையா? மசால் வடை தாயா? அப்ப என்ன ஒண்ணுதான் தின்னுருக்கீங்க, இன்னொன்னு தின்னாம இருக்கீங்க அப்படியேவா? பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். நான் நவீன் சார் எத்தனை தின்னுருக்க? இன்னும் வாய்ப்பு. நீ முக்கவே இல்லையே, முக்காம தின்னியா? இந்த சேலஞ்ச் ஆரம்பிச்சது தெரியல, முடிஞ்சது தெரியல. அது ஒரே வயல லபக்கு நம்பிக்கிட்டாருங்க. சோ இந்த சேலஞ்சோட வின்னர் அதிகமா. எனக்குடா. சோ வின்னருக்கு என்ன பண்ணலாம்? ஒரு டம்ளர் சுக்குமல்லி காப்பி எக்ஸ்ட்ரா தரோம். மலைக்கு தான் குடிக்கிறது எப்படி இருக்கு? அருமையா இருக்கு. ஓகே, ஃபைனலா நம்ம இந்த மலையில சுக்குமல்லி காஃபி வடையும் சாப்பிடுறோம். இந்த மலைக்கு தான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தரமா இருக்கு ப்ரோ. சுக்குமல்லி காப்பி செம்ம காட்டம். இந்த மாதிரி மலையில நீங்களும் குடிச்சிருக்கீங்க, சாப்பிட்டுருக்கீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உப்பா இருக்குமா? மலைக்கு வெங்காயம் விட டேஸ்டா இருக்கு. ஓகே, டீ சேலஞ்ச் முடிச்ச இந்த டைம்ல பார்த்தா நெக்ஸ்ட் லஞ்ச் ரெடி பண்ண போறாங்க. அவங்க அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒலைய கொதிக்க வைக்கிறோம். அப்படியே அவர் ஒலைய கொதிக்க வச்சுட்டு இருக்கப்ப இந்த சைடுல பாத்தீங்கன்னா காய்கறிகளை வெட்ட போறோம். ஓகே, இப்ப லஞ்ச் சமைக்கிறதுனால பெரிய அடுப்பு எடுத்து வந்துட்டோங்க. பாய்ஸ் எல்லாம் பயங்கர பிஸியா வெங்காயம் தக்காளி அறுக்கிறதுலயும் உரிக்கிறதுல இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பாய்ஸ் பார்த்தா சமைக்கிறதுக்கு காய்கறியை உரிச்சிட்டு இருக்கிற சமயத்துல பார்த்தா நம்ம 2 சோட்டா மேடம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடலை மிட்டாய், கொக்கோ மிட்டாய், முறுக்கு தரம்பா. ஓகே, அந்த சைடுல வெங்காய தக்காளி வெட்டிட்டு இருக்கப்ப இந்த சைடுல பாத்தீங்கன்னா நவீன்குமார் மீனுக்கு மசால் தடவை வந்துட்டாங்க. மசால் தடவை மழை வர்றதுக்குள்ள சமைச்சாதான் உண்டு. மழை வர்றப்ப நம்மளால சமைக்க முடியாது. மீன் ஓகே, நவீன்குமார் மீனுக்கு அந்த சைடு மசாலா தடவிட்டு இருக்கப்ப இந்த சைடுல பாத்தீங்கன்னா அப்பா அரிசியை வந்து கழுவ வந்துட்டாருங்க. கொதிச்சிருச்சு, அரிசி ஊற போடும். யாஸ், டாடி அரிசி போடுறாரு. ஓகே, அந்த சைடுல உலையில அரிசியை போட்ட டைம்ல பாத்தீங்கன்னா இந்த சைடுல குழம்பு வைக்க ஆரம்பிச்சோம். நவீன்குமார் பாத்தீங்கன்னா குழம்பு வைக்க ரெடி ஆயிட்டாரு. போயிடலாமா நவீன்குமார்? கேன்படி ஓடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போறோம். இன்னி ஊத்துறோம். என்ன டாடி சோறு வந்துருச்சா? சோறு வந்துருச்சு, இறக்க போறோம். இறக்குங்க டாடி. சாப்பிடு. ஓகே, அப்பா அந்த சைடுல சோறு வடிச்சிட்டு இருக்கு. இந்த சைடுல பாத்தீங்கன்னா மீனை தரமா பொரிக்க போறோம். ஃபர்ஸ்ட் மீனை உள்ள இறக்குறோம். மெதுவா. ஓகே, மீனை பிடிச்சிருக்கோம். அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா இந்த சைடுல நம்ம ஒரு சேலஞ்ச் பண்ண போறோம். சின்ன சேலஞ்ச் தாங்க, ஆனா செம்ம ஃபன்னான சேலஞ்ச். இப்போ 2 டீமா டிவைட் பண்ண போறோம். ஆமாங்க, அந்த 2 டீம்ல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கால்ல மட்டும் தான் நிக்கவே செய்யணும். அப்படி நிக்கிற அந்த ஒரு நபர் ஆப்போசிட் டீம்ல இருக்கவர் பார்த்தீங்கன்னா காலை கீழே ஊண்ட வைக்க ட்ரை பண்ணுங்க. அவர் என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. அதுல எந்த டீம் ஃபர்ஸ்ட் காலை கீழே ஊண்டுதோ அந்த டீம் தோத்துருச்சு. ஓகே, யார் எந்த டீம் பா? நானும் அதே நீ ஒரு டீம். அப்ப டாடி நடுவரு. ஓகே, நீங்க தான் ரெஃப்ரி. ஆமா, எவனும் கரெக்டா விளையாடலாம் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணி விட்டுறீங்க. அதித்தியா டீம்ல யார் நிக்க போறது? அது என்ன?
ஓகே அது நிக்க போறாருன்னா தியாகு ஆப்போசிட் டீம்ல இருக்கவர கீழ கால உண்டு வைக்கணும் அவர் ஓகேவா அட்டாக்கர் இவர் டிஃபெண்டர் எஸ் அடுத்து நவீன் பிரசாத் டீம்ல நான் நிக்கிறேன். நவீன் பிரசாத் நிக்கிறாரு நவீன் குமார் அட்டாக்கர் அட்டாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் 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 இல்ல அம்பையர் கப் என்னப்பா அம்பையர் எதுக்கு போடுறீங்க எப்படின்னா விசில் காட்டி காலை கொண்டு வைக்கணும் அவுட் அவ்வளவுதான் திருப்பி இறுதியானது சோ தோற்ற டீம் நவீன் குமார் நவீன் பிரசாத் ஓகே ஜெயிச்ச அதிகமான தியாக டீமுக்கு அப்பா பிரைஸ் தராங்க என்ன பிரைஸ் சூப்பர் கொடுங்க கறி ஒண்ணுல வந்துட்டு இருக்கு மீன் ஒண்ணுல வந்துட்டு இருக்கு ஓகே ஒரு வழியா சமையல் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டா முடிஞ்சிச்சு இப்ப சாப்பிட்டுலாமா சாப்பிட்டுலாம் அது வெளியில உட்காந்து சாரால் நனைஞ்சிட்டே சாப்பிடுறோம் ஆஹா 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 அடா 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 இதெல்லவோ சாப்பாடு இதுக்கு பேரு தான் சாப்பாடு எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தண்டா லட்சியம் எங்க இந்த பக்கம் சாப்பிடுறதுக்கு ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா என்ன கோழி குத்துற மாதிரி குத்திட்டு இருக்க? எப்படி இருக்கு சூப்பரா இருக்கு எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லி தரேன் பாரு. மசாலா இருக்கு. நாளைக்கு சோறு வேற மாதிரி எப்படி தரோம் ஓகே ரெயின் கேம்பிங்கோட லாஸ்ட் சேலஞ்சா பாத்தீங்கன்னா குஸ்தி சேலஞ்சுக்குள்ள என்டர் ஆகுறாங்க ஆமாங்க சிறுசா ஒரு தார் பயிற்சிக்கும் அதுல சிறுசா ஒரு ரெட் கலர் சர்க்கிள் வரைஞ்சிருக்கோம் அந்த சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா நம்ம மேட் ஆர்மியோட 2 டீம் என்டர் ஆவாங்க அந்த 2 டீம்ல எந்த டீம் வின் ஆக போறான்னு பார்க்க போறோம் சேலஞ்ச் ரொம்ப சிம்பிள் தாங்க பிளேயர்ஸ் பார்த்தா மொட்டி போட்டு தான் சண்டை போடணும் அதுவும் பார்த்தா கையை வச்சு சண்டை போடக்கூடாது ஷோல்டர் கீழ் பாடி வச்சு தான் தள்ளி விடணுங்க அப்படி தள்ளி விடுறதுல எந்த டீம் 2 பிளேயர்ஸ் அதாவது எது டீமோட 2 பிளேயர்ஸ் வெளியேத்துறாங்களோ அந்த டீம் வின்னர் முதல் டீம் டிவைட் பண்ணலாம் யார் யார் அந்த டீம் அதே டீம் தானா எதிரி தான். வெறித்தலாம் ஜெயிக்கிறங்கிற வெறித்தலாம் நடுவுல அப்பா நீங்க அம்பையரா நீடா நாயமுடா நேர்மைடா ஃபர்ஸ்ட் இந்த டீம்ல யார் இறங்க போகுது சிங்கம் களை இறங்கிருச்சு இங்கடி யார் ஃபர்ஸ்ட் அதுக்கு எதிரா நீயா நீயா நீங்களா நீங்களா இவங்களுக்கு ரூல்ஸ் சரியா தெரியல ப்ரோ நம்ம ரூல்ஸ் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணும் ப்ரோ ஆமா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க ஆக்சுவலா ரூல்ஸ் அந்த அளவுக்கு தெரியாதனால பார்த்தா பாய்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனாங்க இப்போ மதன கிளியர் கட்டா ரூல்ஸ் சொல்றாங்க ஆமாங்க 2 பிளேயர் கையை பின்னாடி தான் கட்டிருக்கணும் எந்த பிளேயர் வட்டத்தை விட்டு வெளியில போறாரோ அவர் கம்ப்ளீட்டா வட்டத்தை விட்டு வெளியில போனாதான் அவுட் சோ தள்ளி விடுறப்போ மொத்தமா வெளிய போற அளவுக்கு தள்ளி விடுங்க ஓகேவா ஓகே பாய் ஸ்டார்ட் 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 புரட்சி தலைவர் வந்துட்டாயா புரட்சி தலைவர் வந்துட்டாயா ஓகே நவீன் குமாருக்கு அதுக்கு நடந்த போட்டி ரொம்ப நேரமா இழுத்துனே போயிட்டு இருக்கு அதனால இந்த மேட்ச் என்னப்பா சொல்ல போறோம் டிராவ் ஆயிடுச்சுங்க சோ நெக்ஸ்ட் அடுத்த 2 பிளேயர் வைக்கலாமா எனக்கெல்லாம் இந்த மேட்ச் தாங்க டிசைடர் மேட்ச் எந்த டீம் வினா போகுது இதான் டிசைட் பண்ண போறோம் என்னோட ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்றோம் இதோட கையை யூஸ் பண்ணி வெளிய தள்ளி விட்டுக்கலாம் ஆமா வெளியே தள்ளி விட்டுறோம் யார் வெளியே போறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க 1 2 3 ஆக்ஷன் தள்ளலாம் தரமான மேட்ச்ங்க குஸ்தி ரியல் குஸ்தி என்னாச்சு மேட்ச் வெளியே போனால மேட்சை பார்த்து பயந்து போயிருக்கிறாரு என்னாச்சுனே மூஞ்சில குத்திட்டான் நான் போகும்போது நல்லா தான் இருந்தீங்க ஒண்ணு இல்லடா ஒரு சின்ன பாயிட்டா ஒருத்தன் வந்து அண்ணன் லேசா உரைச்சிட்டான் விட்டு திரும்புனா முடியுமாடா சின்ன போயிட்டு ஓடிட்டான்லாம் மட்டும் பேர்ல உனைய பயங்கரமான பிளேயர் நினைச்சேன் என்னப்பா பெட்டி பாம்பா பதுங்கிட்டு உன்னை பெரிய ரவுடிலடா நினைச்சேன் ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டேன் ஆமா யாரு ஜெயிச்சாரா வாய வேற உடைச்சிருக்கியான் தண்டனை வாங்கி கொடுங்க ரிசல்ட் என்னது பாப்போம் ப்ரோ கேமரா பாப்போம் கேமரா பார்த்து முடிவு பண்ணுவோம் ஓகே தரமான மேட்ச்
இதுல பாருங்க நல்லா பாருங்க. அதுதான் இருக்கும். நீ வேற சும்மா நல்லா கூர்மையா பாருங்க. அவன் என் கால் உள்ளக்காம இருக்கும். ஆக்சுவலா 2 டீம் நான் ஜெயிச்சேன் நீ ஜெயிச்சேன்னு சொல்றாங்க. அதனால டிசைடர் மேட்சை திருப்பி ரீமேட்ச் வச்சிருவோம். மறுபடியும் முதல்ல இருந்தா முட்டி விழுந்தாமா. இந்த தார்பாய் விட்டு எவன் வெளியே போறானோ அவன் தான் ஒரு வின்னு. வெளியே போறானே அவுட் ப்ரோ. என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. வெளியே போறவன் அவுட்டா? ஆமா ஃபர்ஸ்ட் மேட்ச் போட்டாங்களே அந்த டிராவை இறக்கி விடுங்க. என்னங்கடா கொஞ்சம் வலிக்குது. நம்ம மேடாமே பெரிய கேங்குன்னு நினைச்சா இப்படி சாதாரண அடிக்கலாம் பயப்படுறீங்களா? முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க தோத்துட்டீங்களா? தோத்துட்டாங்க. கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க யார் ஜெயிச்சான்னு. ரெண்டு முதல் கிவ் அப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு யார் ஜெயிச்சான்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நம்மளும் ரெயின் கேம்பிங் போடுங்க. காலையில இருந்து மதியம் வரைக்கும் ஓரளவுக்கு சாரல் வந்துச்சு. மதியத்துக்கு மேல அந்த சாரல் வரல, சுத்தம் பண்ணி போச்சுங்க. மேகம்லாம் நல்லா தான் இருந்துச்சு. வெதர் அப்படியே பார்த்தா மழை பெய்யுதுன்னு காமிச்சா நம்மளுக்கு மழை பெய்யவே இல்லைங்க. சோ அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. வேலை இருக்கும் தோணுச்சா போகும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We are Mad Army. Bye.